வாக்கிங் கூட்டு போயிட்டு வீட்டுக்கு வந்து பல்லு விளக்குறத வீடியோ எடுக்கலான்னு பார்த்து ஸ்டாண்டில் வச்சா பொசுக்குன்னு என் ஃபோன் கீழே விழுந்துச்சு. நல்ல வேலை டிஸ்பிளேக்கு ஒன்றும் ஆகலை. ஸோ பல்லு விளக்கிட்டு என் தம்பியை ஸ்கூலில் விட போயிட்டேன். அவனுக்கு இன்றைக்கி எக்ஸாமாக. ஸோ அவனை விட்டுட்டு ரிட்டன் வரும்போது எங்கள் அம்மா கீரை வாங்க சொல்லியிருந்தாங்க. அந்த கீரையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு காஃபி போட்டு குடிக்கலான்னு தயாராக இருந்தேன். ஸோ ஒரு காஃபியும் லைன் வச்சிருப்பீங்க வந்து கலந்துருச்சு பாலில் போட்டு குடித்தேன். நல்லா தான் இருந்துச்சு. என் காலையில் படுத்திருந்த பெட்டையே நான் இன்னும் எடுக்கலையா. ஸோ அந்த பெட்டை எடுத்துகிட்டு எங்கள் வீட்டில் ஸ்டவ் க்ளீன் பண்ண சொல்லியிருந்தாங்களா, அந்த ஸ்டவ்வையும் க்ளீன் பண்ண சொல்லிட்டு அதுலேயே லஞ்சை முடிச்சுட்டு வந்து என் மூஞ்சை பார்த்தீங்கன்னா மாப் சைக்கோ அனிமேல வர மாப் மாதிரியே இருந்தேன். ஸோ தென் குளிக்க போகலான்னு சொல்லிட்டு வீராப்பாக போனால் தண்ணி ஸ்லோவாக தான் வந்துச்சு. ஸோ கஷ்டப்பட்டு இப்படி குளிச்சுட்டு தென் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் வாட்டர் மெலனை சாப்பிட்டு தூங்கிட்டேன். தென் இழந்தவொடனே எங்கள் அம்மா லஞ்சுக்கு சாப்பாடு போட்டாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு ஸ்டவ் க்ளீன் பண்ணல, அதை ரிப்பேர் கொடுக்க போயிருந்தேன். அதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் வந்தவொடனே பஜ்ஜி சாப்பிட்டுட்டு தென் ஒரு டீயையும் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. ஸோ நைட்டில் கொஞ்ச நேரம் வாக் போயிட்டு இருந்தேன் பாட்டு கேட்டுட்டு. என் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் டின்னர் போட்டாங்க. சாப்பிட்டுட்டு இன்னைக்கான டேவை நான் முடிச்சுக்கிட்டேன்.